guys, இன்னைக்கு வந்து தேர்ட் டே நம்ம கேரளா ட்ரிப்பில் 2 நாள் மூணாரில் தங்கி அசத்தலான ஒரு 2 நாள் சைட் சீயிங் பார்த்தோம் மூணாரில். இன்றைக்கி வந்து இப்போது ரூமை செக் அவுட் பண்ணிவிட்டு நாங்கள் தேக்கடி நோக்கி கிளம்புறோம். தேக்கடியில் இன்றைக்கி நைட்டு ஹால்ட் அங்கே ஒரு ரிசார்ட்டில். ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் பஃபே சர்வ் பண்ணிடுவாங்க. சாப்பிட்டுட்டு நம்ம எல்லோரும் அப்படி கிளம்புறோம். ஓகேங்க, இது இப்போ கோகுலம் பார்க்கில் தங்கியிருந்தோம் மூணாரில். எக்ஸலண்ட் ஸ்டே. சேலம் SS Travel உண்மையிலே அவங்களோட அந்த சிக்னேச்சர் மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு சொல்லணும். ஒவ்வொரு ட்ரிப்லையும் அவங்களோட ஸ்டே அண்ட் ஃபுட்டு எந்த குறையுமே சொல்ல முடியாது, அந்த மாதிரி தான் இருந்தது. நாங்கள் இந்த 5 டே கேரளா டூர் சேலம் SS Travelோட லக்ஸரி பேக்கேஜ் மூலமாக போயிருந்தோம். இந்த லக்ஸரி பேக்கேஜில் நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு ஏசி இன்னோவா கார், ஸ்டார் ஹோட்டல் ஸ்டே, காலை மற்றும் இரவு உணவு, கைடு சார்ஜஸ், இது எல்லாமே அடக்கும். இந்த லக்ஸரி பேக்கேஜ் இல்லாமல் இவங்க ரெகுலர் பேக்கேஜும் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் உங்களுக்கு ஏர் கண்டிஷன்டு டெம்போ டிராவலரில் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் சுற்றி காமிப்பாங்க. லக்ஸரி பேக்கேஜுக்கு 23,300 ரூபா பெர் பர்சனும், ரெகுலர் பேக்கேஜுக்கு 21,300 ரூபா பெர் பர்சனும் சார்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க. மேற்கொண்டு டீட்டெயில்ஸுக்கு ஸ்லைடில் தெரியும், நம்பரை கூப்பிட்டு பேசுங்க. இன்னைக்கு நம்ம வந்து ஆலு பரோட்டாவோட ஸ்டார்ட் பண்ணலாம். ஆலு பரோட்டா வந்திருக்கு. நல்லா வாசங்க. ஆலு பரோட்டா 2 பீஸ் எடுத்துக்கலாம். இன்றைக்கி ஆலு பரோட்டாவுக்கு பட்டர் வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் தெரியுமா? எல்லா ரெகுலர் ஜாம் அண்ட் பிரெட் ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. ஃப்ரூட்ஸு, உளுந்து வடை. நேற்று வடை அட்டகாசமாக இருந்தது. குட்டி குட்டியாக சூப்பர் கிறிஸ்பி வடை. சரிங்க, இன்றைக்கி வந்து நம்ம இட்லிக்கு பதிலாக ஊத்தப்பம் எடுத்துக்கலாம். தோசைன்னு போட்டிருக்காங்க, பட் குட்டி ஊத்தப்பம். ஓகே சார், சாப்பிடுங்க சார். ஓகே, சாம்பார். சரி, தவிர பார்த்தீங்கன்னா இங்கே க்ரீன் பீஸ் கறி இருக்குது, உப்மா, அப்புறம் இது வந்து ஹனி கிளேஸ்டு பனானா. இல்லை வந்து ஒரு கேரளா ஸ்பெஷல். இது எப்படி இருந்தாலும் எடுக்கிறப்போ மசிச்சு தான் வரும். ஃபஸ்ட்டு இன்றைக்கி இந்த ஹனி கிளேஸ்டு பனானா அதுலேருந்து ஆரம்பிக்கலாம். அப்படி லைட்டாக ஹனியில் டிப் பண்ணி பேனில் ஃப்ரை பண்ணியிருக்காங்க போல இருக்கு. நேந்திரம்பழத்தில் லைட்டாக நெய் தடவி நாட்டு சக்கரை போட்டு பேனில் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும். இது சிம்பிளாக ஃப்ரை பண்ணியிருக்காங்க ஹனியில். நான் கூட இனிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குமோன்னு நினச்சேன். கரெக்டாக இருக்குது. சார், கேரளாவில் தேர்டு டே இன்னைக்கு ஒரு நல்ல ஃபுட்டு, நல்ல ரூமோட தங்கிட்டு இப்போ அடுத்த நாள் நம்ம தேர்டு டே வந்து தேக்கடி கிளம்புறோம். ஸோ நம்ம மூணார்லேருந்து தேக்கடி போயிட்டுருக்கோம். நம்ம போகிற பாதையில் வந்து ஒரு சின்ன பிரேக்கு, டீ, டாய்லெட்ஸு. ரன்னிங் ஹவர்ஸ் வந்து 4 hours டோட்டல். ஏன்னா இந்த எப்படி நம்ம மலை ஏறி மேலே வந்தோமோ அதே மாதிரி மலை இறங்கி திரும்ப மலை ஏறணும். நம்ம தேக்கடி ரீச் ஆன பிறகு ஃபர்ஸ்ட் வில் ஹேவ் லஞ்சு முடித்த பிறகு வில் கோ ஃபார் பெரியார் லேக் போட்டிங். முடிச்சுட்டு வந்த பிறகு வில் கோ ஃபார் எலிஃபென்ட் சஃபாரி. அது முடிச்சுட்டு ஈவினிங் வந்து கதகளி ஷோ எத்தனை மணிக்கு எத்தனை பேர் போகிறீங்கன்னு பார்த்துட்டு கதகளி ஷோ முடித்த பிறகு வில் கம் பேக் டு தி ஹோட்டல். இன்றைக்கி நம்ம ஸ்டே பண்ணுற ஹோட்டல் வந்து ஹோட்டல் ஸ்டெர்லிங் ரெசார்ட்ஸ் தேக்கடி. ஓகே, இப்போது தேக்கடி போயிட்டுருக்கிற வழியில் ஒரு டீ பிரேக்காக ஒரு இடத்துல நிப்பாட்டி இருக்கோம். இங்கே நம்ம குரூப்பில் எல்லாருமே இப்போ டீ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஒரு டீ சாப்பிட்டு அப்படி கண்டினியூ பண்ணலாம். ஸோ நம்ம கேரளா வந்துட்டு அப்பம் சாப்பிடவும் போக முடியுமா பாருங்கள். கேரளா அப்பம் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ஒன்று வாங்கி ஷேர் பண்ணிக்கலான்ட்டு 2 பேரும். இந்த இடத்துக்கு பேர் வந்து மயிலாடும் பாரா ஆர்டர் இருக்குது. இது கொஞ்சம் ஆயிலியாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா முழு தமிழ்நாட்டில் கச்சாயம்னு சொல்லுவோம்.
நல்லா சூடான டீ சார், சூப்பராக இருக்கு டீ. இந்த டீ கடை பேர் வந்து குஞ்ஞாவாஸ் அப்படின்னு. கூல் பாயிண்ட், குஞ்ஞாவாஸ் கூல் பாயிண்ட், மயிலாடும்பாறை ஞாபகத்தில் வச்சுங்க. டீ அட்டகாசமாக இருக்குது. இந்த இது அப்பமும் சூப்பராக இருக்குது. இது வந்து கொழுக்குமலை டீ. கொழுக்குமலை சூரியநெல்லி டீ பவுடர். சரி, இது வந்து கொழுக்குமலையிலேருந்து வருதாமாங்க. இவங்களுக்குன்னு ஸ்பெஷலாக இவர் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஒர்க் பண்ணுறாருமா ஒரு டீ எஸ்டேட்டில், அங்கேருந்து வருதாமா. நாங்கள் சேலுக்கு இல்லைன்னு சொன்னாங்க, நாங்கள் ஸ்பெஷல் ரிக்வஸ்ட் பண்ணி ஆளுக்கு ½ kg வாங்கியிருக்கோம். ½ kg வந்து 200 rupees இல்லையா? 200 rupees. ஓகே. இப்போ தேக்கடி போகிற வழியில் வண்டன்மேடு அப்படிங்கிற இடத்துல ஒரு பெரிய விநாயகர் சிலை இருக்குது. அதை பார்த்துட்டு அப்படி நிப்பாட்டி இருக்கோம். ஒரு 10 minutes பிரேக் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு. ரொம்ப அழகாக இருக்குல்ல. இப்போ நம்ம தேக்கடியில் அந்த எலிஃபண்ட் சஃபாரிக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து ஒரு ஆளுக்கு டிக்கெட் எடுக்கணும். ஒரு ஆளுக்கு வந்து 500 rupees எடுத்திங்கன்னா பாருங்கள், நல்ல கூட்டமாக இருக்குது. இங்கே வந்து நின்று அந்த ஒரு மேடை மாதிரி இருக்கும். அந்த யானை வந்தவொடனே ஏறி நின்றுக்கணும், ஏறி உட்காந்துக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு பெர்மிஷன் கிடையாது. இங்கே பாருங்கள், இங்கே செக்யூரிட்டி கார்டு இருக்கார். சாக்லேட் ஃபேக்ட்ரின்னு ஒரு சாக்லேட் ஷாப் இருக்குது. அங்கே வந்து ஒரு சாக்லேட் பார் ஒன்று வாங்கியிருக்கோம். 40 ரூபா ஒரு பாரு. சாக்கோ பீனட். இங்கேயும் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. 1200 rupees per kilo. அதேமாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா டார்க் வெரைட்டிஸ் இருக்குது. அது 1600. ஓகே, ஒரு பார் வாங்கியிருக்கோம். சாக்லேட் பார் 40 rupeesக்கு. சாக்கோ பீனட். நிறைய கடலை. என்னோட இல்லை, சாக்லேட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, கடலை நிறைய இருக்குது. ஸோ அந்த சாக்லேட் பார்னு வாங்கினோம்ல, அது வெறும் கடலை தாங்க இருக்குது. கடலை மிட்டாய் சாப்பிட்டுக்கலாம் பேசாமல் இல்லை சார். 40 ரூபான்னா ரொம்ப விலை அதிகம். 20 ரூபா தான் ஒர்த்து. கடலை மிட்டாயை சாக்லேட்டில் டிப் பண்ணிட்டாங்க. ஆமாம். ஓ, கடலை மிட்டாய் இல்லையா? ரைட் ரைட் ரைட். சாக்லேட்டில் டிப் பண்ணிட்டாங்க. என்ன ஒரு இது பாருங்க. நம்ம லியோ கிட்ட புகார் பண்ணோம். லியோனா யாருன்னு தெரியாதா இருக்கும், எல்லாம் சொல்லுங்க. லியோ அதுதான் தெரியும், அதெல்லாம் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குல்ல லியோலாம். காஷ்மீரில் இருக்காரு, ஒரு புகார் கொடுக்கணும். ஓகே, இங்கே தேக்கடியில் ஒரு எலிஃபண்ட் சஃபாரி போயிட்டு வந்துட்டோம். ஒரு உள்ளேயே ஒரு சின்னதாக ஒரு கிரவுண்டில் வந்து அப்படி ஒரு ரவுண்ட் அடித்து நம்ம முன்னாடி ஃபோட்டோ கூட எடுத்துக்கலாம். யானை முடி வச்சு நம்ம மோதிரம் வேணால் கூட வாங்கிக்கலாம். அதெல்லாம் இங்கே செஞ்சு தராங்க. நீங்கள் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல கூட்டம். ஒரு ஆளுக்கு வந்து 500 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. உங்களுக்கு எலிஃபண்ட் சஃபாரி ஆசையாக இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இங்கே பக்கத்துலேயே ஒரு டீ ஷாப் இருக்குது. டீ அடிக்கலான்ட்டு வந்திருக்கோம். ஓகே, எலிஃபண்ட் சஃபாரி முடித்த கையோட ஒரு டீ சாப்பிட்டோம். அப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மத்தியானம் 1:30 மணி லஞ்ச் சாப்பிட்றதுக்காக அந்த எலிஃபண்ட் சஃபாரிக்கு பக்கத்துலேயே தேக்கடியில் டஸ்கர் கஃபே அப்படின்னு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். கேரளா ஸ்டைல் மீல்ஸு, அப்புறம் ஃபிஷ் கறி, ஃப்ரை, சிக்கன் எல்லாமே கிடைக்கும். சில ஐட்டம்லாம் ஆர்டர் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகேங்க, இப்போ நம்ம இங்கே கேரளா ட்ரெடிஷ்னல் மீல்ஸ் வாங்கியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பியூர் வெஜ் மீல்ஸ். கேரளா அரிசி ரைஸ், மட்டை அரிசி,
சாம்பார், அப்புறம் இங்கே வந்து மோர் குழம்பு வச்சுருவாங்க. ஸோ எல்லாமே வந்து அன்லிமிட்டெட், நம்ம ரைஸ் எது வேணால் வாங்கிக்கலாம். இது ரசம் இங்கே பக்கத்தில் வச்சுருக்காங்க. இது வந்து மீன் குழம்பு, plain gravy. ஓகே ஓகே. செப்பரேட் ஃபிஷ் கறி இருக்கு. சரி, அது வந்து போன்லெஸ் ஃபிஷ். ஓகே. இது வந்து எண்ட் ஆஃப் த மீல் பாயாசம். பருப்பு பாயாசம். ஓகே. அப்புறம் சிப்ஸில் 2 வெரைட்டி, வாழைப்பழம், பப்படம், ஊறுகாய் வந்து பரணி சார் டேஸ்ட் பண்ணிட்டாரு, சூப்பராக இருக்குது அப்படின்னாரு. இது வந்து மோர் மிளகான்னு நினைக்கிறேன், மோர் மிளகா மாதிரி வச்சுருக்காங்க. நம்ம ஊரில் மோர் மிளகா ஊரை போட்டு வறுத்துருவாங்க, இங்கே வந்து ஊரை போட்டு அப்படியே. அப்புறம் இந்த தேங்காய் சம்மந்தி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இருக்குது. அவியல், புடலங்காய் பருப்பு பொரியல், அப்புறம் இது வெண்டைக்காயில் செஞ்ச ஒரு பச்சடி, அப்புறம் இது பீன்ஸ் பொரியல். சரியான டேஸ்ட்டு சார். சின்ன வயசில் இந்த ஊறுகாய் வந்து நான் என்னுடைய அம்மா செஞ்சு சாப்பிட்ருக்கேன். அதுக்கப்புறம் அந்த டேஸ்ட்டு நான் இங்கே தான் என்ஜாய் பண்ணேன். ஓகேங்க, அப்படி நம்ம சாப்பிடுவோம். இதில் வந்து சாம்பார் எல்லாமே நம்ம எவ்வளோ கேட்டாலும் கொடுப்பாங்க. மீன் குழம்பு வேறு பக்கத்தில் இருக்குது. சூப்பராக இருக்குது சார். ஃபுல் ஃபிஷ்ஷு. ஓகே. என்ன பேர் இந்த மீன் பேர்? கரியால் வரும் சார். பொளிச்சது ஃபிஷ் நேம் வந்து கரியால். கரியால். அந்த மாதிரி ஃபிஷ் ஃப்ரை ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ஃப்ரை கொஞ்சம் மசாலா எல்லாம் போட்டு ஓகே. இந்த மாதிரி எடுத்தால் போதும். இந்த மாதிரி எடுத்தால் ரிமூவ் ஆகிடும். ஓகே, ஸ்பூன்லேயே எடுத்துடலாம் இல்லையா? சரி சரி. இந்த மாதிரி எடுத்தால் ரிமூவ் ஆகிடும். ஓகே. இங்கே தேக்கடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடல்லேருந்து நல்லா தள்ளி இருக்கு இல்லையா, அதனால் இங்கே வந்து லேக் ஃபிஷ் அதான் அவைலபிள். இங்கே ஃபிஷ் ஃப்ரைக்கும் நல்லா பெரிய மீனாக கொடுத்துருக்காங்க. ஃபிஷ் பொளிச்சது நீட்டாக ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்து கொடுத்துட்டாரு, ஃப்ளஷ் அழகாக. சார் வணக்கம், உட்காருங்க சார். அப்படி கொஞ்சம் ரைஸோடு எடுத்து வேற லெவலில் இருக்குது சார் மீன். அருமையாக இருக்குங்க. சென்டர் முள்ளு மட்டும்தான் இருக்கும் போட்டிருக்கு, அட்டகாசமாக இருக்குது. கடல் மீனோட டேஸ்ட்டாக இருக்குது. 2 பேருக்கு மட்டும் நம்ம பண்ணி தந்துடலாம் கார் வச்சு. பயங்கர சூடு. நான் கூட ஃபஸ்ட்டு யோசித்தேன் லேக் ஃபிஷ் எப்படி இருக்குமோ அப்படின்னு. நல்லா பண்ணியிருக்காங்க. ஓகே, இப்போ தேக்கடியில் லஞ்ச் முடித்த கையோட இப்போ நம்ம வந்து இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட சஃபாரிக்காக போகிறோம். உள்ளே 65 ரூபா டிக்கெட் எடுக்கணும் ஒரு ஆளுக்கு. ஏன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் பஸ்ஸில் உள்ளே போய் அந்த போட் ரைடுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போவாங்க. உள்ளே எங்கெங்கே கூட்டிகிட்டு போக போகிறாங்க அப்படிங்கிறது போகிறப்ப தான் தெரியும். வாங்க அப்படி ஜாயின் பண்ணலாம். ஓகேங்க, ஒரு ஆளுக்கு வந்து 45 ரூபா உள்ள என்ட்ரி டிக்கெட்டு, 20 ரூபாயோட சேர்த்து பஸ்ஸில் 20 ரூபாயோட 65 ரூபா வருது. 130 ரூபாய்க்கு 2 டிக்கெட் எடுத்திருக்கேன். தவிர கேமராவுக்கு 45 ரூபா வாங்குறாங்க. இதில் என்ன, உள்ளே போய் இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா நேராக அந்த போட் யார்டுக்கு கொண்டு போவாங்க. வேறு எங்கேயும் நடுவில் இறங்கி விட மாட்டாங்க, ஏன்னா இது வந்து டைகர் ரிசர்வ். அன்ஸ்பாயில்டு பியூட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிதைக்கப்படாத ஒரு இயற்கையின் அழகு அப்படின்னா இங்கே தேக்கடியில் பார்க்கலாங்க. உண்மையிலே அவ்வளோ அழகாக இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலை அந்த காட்டுக்கு உள்ளே வந்திருக்கோம். வந்துட்டு அந்த பெரியார் டைகர் ரிசர்வ் அதுக்குள்ளே வந்திருக்கோம். சுத்தமாக காற்றெல்லாம் இல்லை, ஆனால் நல்லா சில்லுன்னு குழுகுலுன்னு இருக்குது, மேகமூட்டமாக இருக்குது. ரம்மியமான ஒரு சீதோஷ்ண நிலை. இங்கே வந்து போட்டிங்க்கு மத்தியானம் 2 மணிக்குள்ளே நீங்கள் வரணும். இங்கே போட்டிங் போகணும் அப்படின்னா 2 மணிக்கு மேலே டிக்கெட்ஸ் கொடுக்குறத நிறுத்திடுறாங்க. ஏன்னா அது வரைக்கும் டிக்கெட் வாங்கினவங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு டைம் ஆயிரும் அப்படிங்கிறதுனால. ஸோ இங்கே வர்றதா இருந்தால் நீங்கள் முற்பொழுது, அதாவது காலையில் 8 மணிலேருந்து மத்தியானம் 12 மணிக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா டிக்கெட் வாங்கிட்டு இங்கே நீங்கள் போட் ரைடு போயிடலாம். அருமையாக இருக்குங்க. அப்படியே கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. நம்மளால் இன்றைக்கி போட்டிங் போக முடியலைங்க, ஏன்னா நம்ம வந்து லேட் ஆயிடுச்சு, வர்றதுக்கு 3 மணி ஆயிடுச்சு. டிக்கெட்ஸ் எல்லாம் சோல்ட் அவுட் முடிச்சுட்டாங்க. அதனால் இங்கே அப்படியே பஸ்ஸில் வந்தோம் இல்லையா, கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு நம்ம அப்படி கிளம்பலாம். ஸ்கூல் கண்டிப்பாக சொல்லிடுறேன். உன் பேர்? சாக்ஷி. ஓகே ஓகே. இல்லைங்க, லேட் ஆயிடுச்சு, டிக்கெட் கிடைக்கல. ஓ ரைட். ஓகே ஓகேங்க. தேங்க்யூ. தேக்கடியில் ஸ்டெர்லிங் ரிசார்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஹோட்டலில் நம்ம ரூம் போட்டிருக்கோம். இது வந்து நியூ ப்ராப்பர்ட்டி ஆமாங்க தேக்கடியில். நமக்கு ரூம் நம்பர் 701 அலாட் பண்ணியிருக்காங்க. உள்ள ரூம் டூர் காமிக்கிறேன் வாங்க.
ஸ்டெர்லிங் ரிசார்ட்ஸ் தேக்கடி அங்கே ரூம் போட்டிருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க ரூம். ரொம்ப ஒரு சூட் ரூம் மாதிரி இருக்குன்னு வைங்களேன். இங்கே உள்ள வந்தவன எங்கடா காட்ட காணுமேன்னு தேடினேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெல்கம் ஒரு லவுஞ்ச் மாதிரி 2 கவுச் போட்டிருக்காங்க வித் ரீடிங் டேபிள். மெனு கார்டெலாம் இங்கே வச்சுருக்காங்க. டைனிங் டேபிள். அப்புறம் இங்கே திரும்பினீங்கன்னா அங்கே லக்கேஜ் வைக்கிறதுக்கு ஒரு லக்கேஜ் ஹோல்டர், துணியெல்லாம் மாட்டுறதுக்கு ஒரு கப்போர்டு. காட் இருக்கிற இடம் வந்து காம்பேக்டாக இருக்குது. தூங்குறதுக்கு மட்டும் இங்கே டிவிலாம் பார்க்கணுன்னா நம்ம அங்கே போய் தான் பார்க்கணும். இங்கே டிவிலாம் கிடையாது. சென்ட்ரலி ஏர் கண்டிஷன்டு. அப்புறம் இந்த இடத்துக்கு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு சேர் போட்டிருக்காங்க, மேக்கப் டேபிள். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல் வியூ, தேக்கடி வியூ. அங்கே ஒரு டெலிஃபோன் கொடுத்துருக்காங்க. டாய்லெட்டு நல்லா நீட்டாக இருக்குது. வெஸ்டர்ன் கமோட், டாய்லெட்ரிஸ் எல்லாம் உள்ளே வச்சுருக்காங்க. ஹேர் ட்ரையர் இங்கே ஃபிட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் 2 டவல் அங்கே வச்சுருக்காங்க. ஓகேங்க, இப்போ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க போகிறோம். ரெஸ்ட் எடுத்துகிட்டு கதகளி பார்க்க போகிறோம். கேரளாவோட ட்ரெடிஷ்னல் டான்ஸ் அந்த கதகளி பார்க்க போகிறோம். கொஞ்ச நேரம் ரிஃப்ரெஷ் பண்ணிட்டு நான் 5 மணிக்கு ஷோ ஆரம்பிச்சிடும். மணி பார்த்தீங்கன்னா 4:05 ஆயிடுச்சு. ஜஸ்ட் ஒரு 1/2 hour ரெஸ்ட் எடுத்து கிளம்பிடலாம். கதகளி பார்க்க போகிறோம். தேக்கடியில் கதகளி பார்க்க போகிறோம். மூணாரில் களரி பயத்தை பார்த்தோம். இங்கே வந்து கதகளி பார்க்க போகிறோம். மூணார்லேயே நீங்கள் வந்து கதகளி பார்க்குறதுனா நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த களரி க்ஷேத்ரா அங்கேயே இருக்குது. சரி, 2 வெவ்வேறு இடத்துல பார்க்கலாமே அப்படின்ட்டு இங்கே வந்து இந்த கதகளி பார்க்குறக்காக வந்திருக்கோம். பெர் ஹெட் வந்து 200 rupeesன்னு நினைக்கிறேன். நான் டிக்கெட்டை நான் பார்த்து சொல்கிறேன். சாயங்காலம் 5 மணிக்கு ஷோ ஆரம்பிக்குது. இப்போ வந்து உள்ள மேக்கப்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. 1 hour ஷோ. Then we move to eyebrows, facial muscles, lips, neck and shoulder. Taking from Nadu Shastra. First one is Sringaram, loud or attractiveness. Raudra, angry or growth. Raudra. Mother and child.
Thank you so much. Our performance is here. Thank you so much. ஓகே, கதகளி ஃபுல் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உண்மையிலே சூப்பராக இருந்தது. நீங்கள் தேக்கடி வந்தாலும் சரி, மூணார் வந்தாலும் சரி, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒரே ஆடிட்டோரியமில் கதகளிக்கும் ஷோ இருக்கும், களரி பயத்துக்கும் ஷோ இருக்கும். அதுக்கு ரெண்டுக்குமே நீங்கள் டிக்கெட் எடுத்துக்கலாம். 200 rupees per head. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கேரளா வந்தீங்கன்னா உண்மையிலே அருமையாக இருந்தது. இப்போ கதகளி முடித்த கையோட வாழைக்காய் பஜ்ஜி, பக்கத்தில் ஒரு பஜ்ஜி கடை இருந்தது. வாழைக்காய் பஜ்ஜி 2 வகை சட்னியோடு கொடுத்துருக்காங்க. உங்கள் பேர்? ஷேக் முகமது கடை, பஜ்ஜி கடை. வந்து தேக்கடியில் அந்த பஜ்ஜி எவ்வளோ ஒன்று? வாழைக்காய் பஜ்ஜி 1 12 ரூபா. சட்னி எல்லாம் வச்சு தரணும், நமக்கு 2 ரூபா கிடைக்கும். அதனால சரி சரி. டீ இருக்கா? டீ இருக்கு. 6 ரூபாய்க்கும் பஜ்ஜி இருக்கு. ஆமாம் ஆமாம். நம்ம 3 சட்னி போடுறோம், இலை வச்சு தரோம். பட்டர் பேப்பர் வைப்பாங்க, நம்ம இலை வச்சு கொடுக்குறீங்க. நல்லா இருக்கு. நான் டேஸ்ட்டும் நல்லா இருக்கு. டீ இருக்கு. டீ இருக்கு. ஓகே ஓகே. சரி சரி சரி. நாங்கள் ஷோ பார்த்த அந்த ஆடிட்டோரியம் பேர் வந்து கடத்தநாதன் அப்படின்னு இருக்கு. களரி சென்டர் அப்படின்னு போட்டிருக்கு. அதுக்கு பக்கத்தில் அந்த பஜ்ஜி கடை. நான் ஷோ பார்த்தது அங்கே தான். டே நம்பர் 3 தேக்கடியில் முடிவுக்கு வரப்போகுது டின்னர் பஃபேயோட. இப்போ நம்ம தங்கியிருக்கிற ஹோட்டலில் வந்து டின்னர் பஃபே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம போய் சாப்பிட்லாம். ஸ்டெர்லிங் ரிசார்ட் அந்த ஹோட்டலில். நல்லா வாசனையாக இருக்குங்க டைனிங் ஹாலில். 2 வகை சூப் இருக்குது. ஸ்வீட் கார்ன் சிக்கன் சூப். அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா க்ரீம் ஆஃப் டொமேட்டோ சூப் வெஜிடேரியன்ஸுக்கு. எக்கு சேர்த்துனா ப்ரௌனி. அப்புறம் ரைஸ் கீர் பனானா கேக் வச்சுருக்காங்க. நான் வந்து அப்படியே ரிவர்ஸில் காமிச்சிட்ருக்கேன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, நீங்கள் பாருங்கள். ஏன்னா அந்த பக்கத்தில் கூட்டமாக இருந்து நீங்கள் வந்தேன். க்ரீன் சாலட் இருக்குது. அப்புறம் இங்கே வந்து ஆலு சாட், சமோசா, சட்னி, ஹவாயன் சாலட், ஹனி கிளேஸ்டு காட்டேஜ் சீஸ் பன்னீருங்க. ஹனி கிளேஸ்டு பன்னீர், ரசம், காலிஃப்ளவர் பெப்பர் ஃப்ரை, அப்புறம் அங்கே ஸ்டீம் ரைஸ், தால் தட்கா, ஆப்பம் இருக்குது. இதில் சப்பாத்தி. இங்கே எல்லாம் கிரேவிஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. தால் தட்கா, மலபார் வெஜ் கறி, கடாய் சப்ஜி மசாலா. பரவாயில்ல, வெஜிடேரியன்ஸுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. பாஸ்தா, சேஸ்வான் ஹக்கா வெஜ் நூடுல்ஸ், அப்புறம் இது வந்து மஷ்ரூம் பேபிகார்ன். நான்வெஜ் இங்கே வச்சுருக்காங்க. சிக்கன் பாப்கார்ன் இருக்குங்க. வாவ் சூப்பர். மைனஸோடு இருக்குது பாருங்கள். கடாய் முருகு மசாலா, மலபார் ஃபிஷ் கறி. இன்றைக்கி சாரும் மேடம் வந்து பியூர் வெஜிடேரியன்ஸ். இன்றைக்கி உங்களுக்கு ட்ரீட் சார். ஏகப்பட்ட வெஜ் ஆப்ஷன்ஸ் இன்றைக்கி. கிட்டத்தட்ட ஒரு 16 ஐட்டம் பார்த்தேன் நான். அதில் 3 ஐட்டம் தான் நான்வெஜ். அது எல்லாமே வெஜ் ஆப்ஷன்.
நல்லா இருக்கு. ஓகே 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 இதான் நான் எடுத்திருக்கேன் நைட்டு டின்னருக்கு. ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது, எல்லாம் ஒவ்வொன்றா டேஸ்ட் பார்த்தாலே வயிறு நிறைஞ்சிரும், அவ்வளோ இருக்குது. ஓகே ஃபஸ்ட்டு பன்னீர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஓ பன்னீர் வேறு லெவலில் இருக்குது, அட்டாசமாக இருக்குது. பன்னீர் இந்த மாதிரி இதை ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிட்றேன். நல்லா இருக்கு, நல்லா பண்ணிருக்கு.